தற்சமயம் பூமியின் தெற்கு அரைக்கோளத்தில் 2 புயல்கள் நிலவி வருகின்றன. குறிப்பாக தெற்கு இந்திய பெருங்கடலில் மீரான் என்கிற புயலும், தென்மேற்கு பசிபிக் கடல் பகுதிகளில் நிரான் என்கிற புயலும் நிலவி வருகின்றன. இவ்விரண்டு புயல்களால் தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கு நேரடியான பாதிப்புகள் என்று எதுவும் இருக்கப் போவது கிடையாது. பூமியின் தெற்கு அரைக்கோளத்தில் நிலவும் எந்த ஒரு புயலும் பூமியின் வடக்கு அரைக்கோளத்துக்கு வராது. அதேபோல பூமியின் வடக்கு அரைக்கோளத்தில் நிலவும் எந்த புயலும் பூமியின் தெற்கு அரைக்கோளத்துக்கு செல்லாது. தமிழகத்தை பொறுத்தவரையில் மார்ச் 6, 7 அல்லது மார்ச் 8ஆம் தேதிகளில் தென்கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகும். தூத்துக்குடி நகர்பகுதிக்கு மழை வாய்ப்புகள் மார்ச் மாதத்தில் நிச்சயம் உண்டு. அதே சமயம் 7 அல்லது 8ஆம் தேதிகள் முதல் வட தமிழகத்தில் பகல் நேர வெப்பநிலை மென்மேலும் அதிகரிக்க தொடங்கும். அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் அநேக இடங்களிலும் வறண்ட வானிலையே தொடரும். ஈரோடு, எடப்பாடி, சங்ககிரி, சென்னிமலை, சிவகாசி சுற்றுவட்டார பகுதிகளில் 100 ஃபாரன்ஹீட்டுக்கும் அதிகமான அளவு வெப்பநிலை பகல் நேரத்தில் அதிகபட்சமாக பதிவாகும். மார்ச் 3ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பெரும்பாலும் வறண்ட வானிலையே நிலவும். 6ஆம் தேதி மற்றும் 7ஆம் தேதிகளில் தென் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். ஏனைய மாவட்டங்களில் பெரும்பாலும் வறண்ட வானிலையே நிலவும். சென்னை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 34 மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை 23 டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கும். மார்ச் 3ஆம் தேதி அன்று மாலை 5:30 மணி அளவில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை சென்னை நுங்கம்பாக்கத்தில் 33 டிகிரி செல்சியஸ், சென்னை மீனம்பாக்கத்தில் 34.3 டிகிரி செல்சியஸ், கோயம்புத்தூரில் 35 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக கரூர் பரமத்தியில் 37.5 டிகிரி செல்சியஸும், சேலத்தில் 37 டிகிரி செல்சியஸும், வேலூரில் 36.1 டிகிரி செல்சியஸும், மிக அதிகபட்சமாக ஈரோட்டில் 38 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. புதுச்சேரியில் 31.6 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது.